Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு A to Z Local Eats. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்னைக்கு என்ன கண்டென்ட் போடலாம்னு சொல்லி யோசிக்கும் போது ரீசெண்டாக நாங்கள் வெக்கேஷனுக்கு போன அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா சக்லேஷ்பூர். ஸோ இங்கே என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காஃபி எஸ்டேட்டு, டீ எஸ்டேட்டு. ஃப்ரெண்ட்ஸ், சக்லேஷ்பூர் எதுக்காக பேர் பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்த சொல்லலாம். ஒன்று கர்நாடகாவுடைய சுவிட்சர்லாண்டுன்னு கூட அழைக்கப்படுது. இன்னொன்று காஃபி, டீ மற்றும் ஸ்பைசஸுக்கு இது ரொம்ப ரொம்ப பிரபலமாக காணப்படுது. இது ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னென்னா இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த ஹோம் ஸ்டேவை எந்த விதத்துலையும் நம்ம சேனல் ப்ரொமோட் பண்ணல. இது ஜஸ்ட் அன் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ப்ளஸ் பெங்களூர்லேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் ரேடியஸ்குள்ளவே 2 days வெக்கேஷனுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சக்லேஷ்பூர் ஒரு நல்ல இடம். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு 2 daysல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். 2 daysல என்னென்ன கிடைக்கும், எந்தெந்த மாதிரி இடத்துக்கு நாங்கள் போனோம், அங்கே என்னென்னலாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், அதை ஒரு பேக்கேஜாகவே நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மத்தியானம் லன்ச் டைமுக்கு ரீச் ஆனோம். ஸோ நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே எல்லாம் லஞ்செல்லாம் ரெடியாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அக்கி ரொட்டி, சிக்கனு, அப்புறமா பஜ்ஜி, கொள்ளு ரசம் சொல்லி எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. ஒரு டிஷ்ஷுமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த லன்ச் டைமை என்ஜாய் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு பான்ஃபயரை முடிச்சுட்டு டேபிளுக்கு போனோம். டின்னர் ரெடியாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரைஸு, சப்பாத்தி, பஜ்ஜி, பொரியல் நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் ஹைலைட்டாக ஒரு ஐட்டமை சொல்லணுன்னாக்கா அந்த பீன்ஸ் பொரியலை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலேயே விளைஞ்ச பீன்ஸை அவங்க செய்து கொடுத்தாங்க. அது ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு. டேஸ்ட்டு கூட வேறு லெவலாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு ஸ்மால் ஸ்ட்ரீமுக்கு போனோம். ஸ்ட்ரீமில் தண்ணியிலலாம் விளையாடணும், இயற்கை கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸ்ட்ரீமில் ஆடிட்டு திரும்பி பார்த்தாக்கா ஆஸ் யூஸ்வல் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அக்கி ரொட்டி, சட்னி, அப்புறமா நீர் தோசை. இங்கே நீர் தோசை கூட கர்நாடகாவில் ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ஃபுட்டுன்னு சொல்லலாம். டேஸ்ட்டு கூட அதே மாதிரி சூப்பராக இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்ட பிறகு ஒரு டீ எஸ்டேட்க்கு ஒரு ஸ்மால் விசிட் கொடுத்தோம். டைம் வித் நேச்சர் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அது ஆன உடனே ஒரு நியர்பை வாட்டர் ஃபால்ஸ்க்கு போனோம். அது நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப தூரம் இல்லை, ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது சொல்லப்போனால் இட் வாஸ் அ ப்ரைவேட் வாட்டர் ஃபால். அங்கே வெளியே ஆளுங்க யாருமே இல்லை. நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இட் வாஸ் ரியலி குட். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு வரக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே கேமரா எடுத்துன்னு போயிட்டு எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணி நாங்கள் ஒரு வீடியோ பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்டில் கடுபுன்னு ஒரு டிஷ்ஷு ப்ரிப்பேர் பண்ணாங்க. அது எப்படின்னா சின்ன சின்னதாக அரிசி மாவு உருண்டை பிடிச்சி ஒரு விதமான ஷேப்பில் பண்ணிட்டு இருந்தாங்க. அது குழக்கொட்டை மாதிரி தான் இருந்தது. கார குழக்கொட்டை சாப்பிட்ட மாதிரி ஒரு டேஸ்ட் இருந்தது. பட் இட் வாஸ் குட். ನಮಸ್ಕಾರ.
ನನ್ನ ಹೆಸರು ಪೂರ್ಣಿಮಾ ತುಂಬ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಈ ಏರಿಯಾದ ಮೂಲೆಹಳ್ಳಿ ಅಂತ ಕಾಳ್ಮನೆ ಏರಿಯಾ ಬರುತ್ತೆ. ಇದು ಸಕಲೇಶ್ಪುರ ತಾಲೂಕು ಹಾಸನ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್. ನಮ್ಮಲ್ಲಿ ಫುಡ್ ಅಂತಂದ್ರೆ ಅಕ್ಕಿ ರೊಟ್ಟಿ, ಖಾರ ಚಟ್ನಿ ಈ ತರದೆಲ್ಲ ಸಿಗುತ್ತೆ. ಮನೆ ತರನೇ ಪ್ರಿಪೇರ್ ಮಾಡೋದು. ಆಮೇಲೆ ಟ್ರಕ್ಕಿಂಗ್ ಹೋಗೋ ಅಂತವ್ರಿಗೆ ಪ್ಲೇಸಸ್ ಇದೆ. கான்மனை நியர் சிஎஸ்டி ಹೋಗ್ಬೋದು. மஞ்சபட் போட்டோ இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டீங்களா, அதை நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இவங்க பேர் பூர்ணிமா. இவங்க வந்து இந்த மூலேஹட்லு ஹோம் ஸ்டேன்ற ஒரு இடத்த நடத்திட்டு வராங்க. இங்கே வந்து ஹோம் ஃபுட்டு நல்லா இருக்கும். முக்கியமாக இந்த அக்கி ரொட்டி, சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து அக்கி ரொட்டி ரொம்ப ஃபேமஸ். ரெண்டு அருவி இந்த இடத்துல இருக்குது. அதுவும் அந்த 2 அருவியும் இணையக்கூடிய ஒரு இடம் கூட பக்கத்துலேயே இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு ஸ்மால் ப்ரைவேட் ஃபால்ஸ் மாதிரி ஒரு இருக்கு. அது வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ப்ரைவசி, ஸ்பெஷலி ப்ரைவசி, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா கலீக்ஸ், கார்பரேட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான பிளேஸ். முக்கியமாக பேச்சுலர்ஸ் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பேச்சுலர்ஸ் பார்ட்டியெல்லாம் செம்மையாக நீங்கள் நேச்சர்ஸ் லவர்ஸாக நீங்கள் உங்களுக்கு தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸு, அப்புறமா மற்ற டிவைசஸ், கம்ப்யூட்டரு, இந்த லேப்டாப் இதெல்லாம் விட்டுட்டு உங்களுடைய டைமை நேச்சர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம சேனல் A to Z லோக்கல் ஈட்ஸில் வர காரணம் என்ன தெரியுங்களா? இங்கே உள்ள ஃபுட்டு மெயினாக சொல்லணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தட் இஸ் ஆல் ஃபார் டுடே. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Till then, bye from A to Z Local Eats. Bye bye.